manufacturing of bricks. When you come to the manufacturing of bricks, we know clay is needed. So taking the clay from the ground, that is the first step. Removal of brick earth or preparation of the clay is the first step. Second step is molding the bricks into required shape. It can be rectangle or it can be hexagons. When we go for garden bricks, garden lawns la bricks potirupanga keela, and the lawns bricks ella vandu hexagon shapes la irukum, square shapes la irukum. So depending upon the shape needed, the mold varies, the mold of the bricks is done. After that we have to dry it and then we have to burn it. So these are the four major steps in manufacturing of bricks. So first is the manufacturing preparation of brick. That's only given. And the preparation of brick earth, there are five steps. One is unsoiling, second is digging, third is weathering, fourth is blending, and fifth is tempering. Unsoiling abdina, ground ku mele vandu pathina, always we will have roots, flowers, leaves. We have waste materials in the surface of the ground. We will not use that top soil for our brick making purposes. So we have to remove the top soil. Mostly top la 20 cm of the soil is removed, and the after 20 cm what soil or what clay we have, that clay is taken out. So the first step is unsoiling. The top soil is removed. That is unsoiling. Second step is digging. Dig after removing the topsoil, we will dig the clay and bring it to the site for making making the bricks. So that is digging by excavation or by using JCB machines. We can excavate the bricks and use it. That is digging. And the third step is weathering. What is weathering na? Appadiye eduthu vandu we will not be use it in the appadiye bricks ku use panna mattom. And the clays la will have big stones, periya stones irukum, eerama irukum, so it will be very saturated. To remove the moisture content and to make it for further use, we will always put it in a sunlight, natural sunlight la kaaya vekkiradha weathering. Kaaya vekkiradha weathering. And the fourth step is blending. What is blending na? Clay mattum appadiye nama use panna poradilla. We are going to add iron oxide, we are going to add water, we are going to add lime, we are going to add magnesia. So we will add all the alumina, we will add all the other chemicals and additives and water to it. That is called blending. Blending. And the fifth step is tempering. What is tempering? Na ellathiyum potittu nalla mix panni we will produce a slurry like thing which is finally used as the raw material for the brick, and that is tempering. And the tempering can be done mechanically or by manual means. When palaya kaalathila you might have seen the potters kneading the clay. நீடிங் த கிளேனா கால் வச்சு மிதிக்கிறத பார்த்துருப்பீங்க கிளேயை. அந்த ப்ராசஸ் தான் டெம்பரிங். தட் இஸ் நீடிங் த எர்த்து. தட் இஸ் டெம்பரிங். அது மேனுவல் மீன்ஸ்லேயும் பண்ணலாம். நவடேஸ் வி யூஸ் த மெஷின்ஸ் ஃபார் மிக்சிங் த ஆல் த அட்மிக்சர்ஸ் வித் த கிளே, அண்ட் தட் இஸ் கால்ட் டெம்பரிங். ஸோ திஸ் இஸ் த ஃபஸ்ட் ஸ்டேஜ். So in unsoiling, we remove the top 20 centimeter. Digging, we then remove the soil only, and then weathering, we'll put it in the natural climate to dry. Then we will blend it with the other ingredients, and tempering, we will mix it. And the tempering is usually done in pug mills. Pug mills la pannuvanga. What is pug mill? Adhe pathinga, you see the pug mill. Sorry, this is pug mill. Pug mill is a machine in which we will put the raw clay, dry panna, blend panna clay and other ingredients and water will be put inside this machine. The machine la pathina, center la we will have a shaft, hollow shaft will be there. Adoda sides la vandu it is iron
iron machine and it's in the tub மாதிரி இருக்குறதுல நடுவுல will be a long shaft ஷாஃப்ட்னா ஒரு பெரிய ராட் இருக்கும் இந்த ராடோட சைட்ஸில் வந்து பிளேட்ஸ் இருக்கும் நம்ம மிக்சி ஜாரில் இருக்கிற மாதிரி மிக்சி ஜாரில் எப்படி இருக்குது கிரைண்டர் எடுத்துக்கோங்களேன் கிரைண்டரில் நடுவில் ஒரு ராட் இருக்கும் ராடை சுற்றி நாலு கல் இருக்கும் இல்லை மிக்சியை எடுத்திங்கன்னா மிக்சியில் நடுவில் ஒரு ஃபிக்ஸேஷன் இருக்கும் அது சுற்றி வந்து பிளேட்ஸ் இருக்கும் அந்த பிளேட்ஸ் வில் பி கட்டிங் இட் ஸோ ரொட்டேட் பண்ணிகிட்டே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் வென் யூ சுவிச் ஆன் த மிஷின் அண்ட் லோட் இட் வித் த கிளே இந்த ரொட்டேட்ரி மூமெண்ட்னால இந்த பிளேட்ஸ் வில் கட் ஆல் த க்ளே மெட்டீரியல்ஸ் பிரேக் ஹெவி மெட்டீரியல்ஸ் லம்பாக இருக்க க்ளேயை வந்து அப்படியே பிரேக் பண்ணி விட்டுரும் பிரேக் பண்ணி வி வில் கெட் த ஃபைனல் மிக்சர் மாவு மாதிரி அரிசியை போட்டால் அரைச்சி மாவு கிடைக்கிறது மாதிரி இந்த பக்மில்ல எல்லாத்தையும் போட்டோம் அப்படின்னா அந்த க்ளே எல்லாம் சேர்ந்து மிக்சர் ஆஃப் ஃபைனல் ரா மெட்டீரியல் ஃபார் அ பிரிக்கு வந்து நமக்கு கிடைக்கும் அண்ட் தட் இஸ் த பக்மில் பக்மில்லேருந்து வீக் ஒரு லோடிங் ஆஃப் பக்மில்லேருந்து வீ கேன் மேக் அப் டு 1500 பிரிக்ஸ் வீ கேன் மேக் அப் டு 1500 பிரிக்ஸ் ஸோ திஸ் இஸ் க்ளே குவிச்சு வச்சுருக்காங்க தென் டெம்பரிங் பண்ணுவாங்க பை மேனுவல் நீடிங் மூலமாக பண்ணுறது திஸ் இஸ் பக்மில் யூ கேன் சீ த இந்த எல்லோ மெஷின் இஸ் த ப்ளக் பக்மில் அந்த ஹாப்பர் மாதிரி இருக்கிறதுல உள்ள எல்லா க்ளேயும் போட்டு இங்கே அடித்து இந்த பக்கம் ஸ்லரி மாதிரி சேறு மாதிரி கடைசியில் நமக்கு கிடைக்கும் மிக்சர் ஃபார் மேக்கிங் த பிரிக் செகண்ட் ஸ்டெப் இஸ் ஸ்டேஜ் இஸ் மோல்டிங் ஆஃப் த பிரிக்ஸ் நவ் யூ ஹாவ் டு மோல்ட் இட் இன் டு ரிக்வயர்ட் ஷேப் ஆர் ஷேப் இஸ் ரெக்டாங்கிள் ரெக்டாங்கிள் ஷேப்பில் நமக்கு வேணும் அண்ட் ஸ்டாண்டர்ட் சைஸில் நமக்கு வேணும் 19x9x9 சென்டிமீட்டரில் நமக்கு வேணும் ஸோ த மோல்டிங் இஸ் டன் பை ஹேண்ட் மோல்டிங் ஆர் பை மெஷின் மோல்டிங் வென் யூ டேக் ஹேண்ட் மோல்டிங் When you take hand molding la we use the mold. எப்படி வந்து கோல்டு ஸ்மித் வந்து ரிக்வயர்ட் ஷேப்பில் வேணும்னா அதுக்கு ஒரு அவுட்லைன் வைக்கிறாங்களோ இப்போ ஸ்டீல் ராடு வேணும்னா அந்த ராடோட ஷேப்பில் வி வில் பி கீப்பிங் த மோல்டு அச்சு வச்சு அந்த அச்சில் பதிச்சு எடுப்பாங்க அதே மாதிரி இந்த அச்சு தான் அந்த மோல்டிங் பண்ணுறது ஹேண்ட் மோல்டிங் பண்ணுறதுக்கு ரெக்டாங்குலர் மோல்டு வில் பி தேர் அண்ட் அந்த ரெக்டாங்குலர் மோல்ட்ஸ் வில் பி மேட் அப் ஆஃப் ஸ்டீல் ஆர் உடன் மோல்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க யூ கேன் சி த பிரிக் மோல்டு ஹியர் உடன் மோல்டு ஹியர் இந்த மோல்டோட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும் 21x10x10 சென்டிமீட்டர் சைஸில் இருக்கும் ஸோ தட் உனக்கு கரெக்டாக பிரிக்ஸ் இதுலேருந்து வெளியில் வரும்போது வி வில் கெட் த ரிக்வயர்ட் ஷேப் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அதை உடைக்கும் நம்ம நார்மல் சைஸை உடைக்கும் ஸோ தட் உள்ளே வந்து கரெக்ட் சைஸ் இருக்கும் 19x9x9 சென்டிமீட்டர் யூ கேன் சீ த பர்சன் மோல்டிங் த டெம்பர்டு க்ளே அந்த பக்டு க்ளே பக் மில்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த பக்கு க்ளேயை வச்சு தே வில் பி ப்ரிப்பேரிங் த புட்டிங் இன் த மோல்ட்ஸ் அண்ட் தே வில் பி டேக்கிங் த பிரிக்ஸ் அவுட் சைட் ஃப்ரம் த மோல்ட்ஸ் திஸ் இஸ் ஹேண்ட் மோல்டிங் எ மேன் வில் பி ஒர்க்கிங் ஆன் இட் மெஷின் மோல்டிங் இஸ் தேர் கை வச்சு செய்கிறதுல வி கான் மேக் மெனி மோல்டு அதனால் மெஷினில் ஆட்டோமேட்டிக்காக மோல்டிங் பண்ணி கிடைக்கும் அண்ட் திஸ் இஸ் மெஷின் மோல்டிங் மெஷின் மோல்டிங்கில் வந்து ஒயர் கட்டிங் பண்ணுவாங்க ஒயர் கட்டிங்னால் அந்த பிரிக்ஸுக்கு மேலே வந்து ஒயரை வச்சு கட் பண்ணி எடுப்பாங்க நாலு செட் ஆஃப் சா மாதிரி வச்சுருப்பாங்க அந்த மெஷினில் நடு அதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்படியே அந்த மண்ணை வந்து அப்படியே டெம்பர்டு க்ளேயை வந்து அதுக்குள்ளே அனுப்பும்போது த சா வில் பி கட்டிங் ஆல் த பிரிக்ஸ் இன் டு ரிக்வயர்ட் ஷேப்ஸ் ஆர் ஒயர் கட்டிங் மெஷின்ஸ் வச்சு கட் பண்ணி எடுப்பாங்க அண்ட் மெஷின் ஹேண்ட் மோல்டிங்கில் நம்பர் ஆஃப் பிரிக்ஸ் ப்ரொடியூஸ்ட் இஸ் ஆல்சோ லெஸ் ஆல்சோ த எட்ஜஸ் வந்து கரெக்டாக பக்காவாக கிடைக்காது பட் மெஷின் மோல்டிங்கில் வி கெட் அ வெரி குட் எக்ஸ்டர்னல் டெக்ஸ்சர் ஆஸ் வெல் அஸ் ஷார்ப் எட்ஜஸ் அண்ட் கார்னர்ஸ் ஸோ மெஷின் மோல்டிங் இஸ் ஆல்வேஸ் ப்ரிஃபர்ட் ஆஃப்டர் மோல்டிங் தேர்ட் ஸ்டெப் இஸ் ட்ரை த பிரிக்ஸ் பிகாஸ் வாட்டர் வில் பி தேர் இன் த க்ளே அதனால் மோல்டு பண்ணும்போது ரா பிரிக்ஸில் வந்து இட் வில் ஹாவ் வாட்டர் வாட்டரை வந்து வி ஷுட் ட்ரை இட்
and the dry before burning we should dry it and the drying purposes kaga it is done for 7 days to 14 days based on the amount of water added it can be dried for 7 to 14 days it is dried in natural natural weather வெயில் காய வைப்பாங்க ட்ராபிக்கல் கண்ட்ரீஸ் லைக் இந்தியாவில் வந்து ட்ராபிக்கல் ரீஜியன்ஸில் வி கேன் கோ ஃபார் சன்லைட் ட்ரையிங் அண்ட் அதர் பிளேசஸ் தே வில் புட் சம் ஸ்மால் ஷெட்ஸ் ஸ்மால் ஒர்க் ஷாப் ஆர் கரேஜ் மாதிரி ஸ்மால் ஷெட்ஸில் போட்டு அந்த ஷெட்ஸில் வந்து பிரிக்ஸை காய வைப்பாங்க யூ கேன் சி இட் ஹியர் அந்த ட்ரையர்ஸில் வந்து சன்லைட் இல்லாத ஏரியாஸ் வில் பி தேர் ஸோ தட் தே கோ ஃபார் ஆர்டிஃபிஷியல் ட்ரையர்ஸ் லைக் ஓப்பன் ஏர் ட்ரையர் தட் இஸ் சன்லைட் ட்ரையர் அண்ட் ஆர்டிஃபிஷியல் ட்ரையர்ஸ் ஆர் ஆஃப் டூ டைப்ஸ் ஹாட் ஃப்ளோர் ட்ரையர் அண்ட் டனல் ட்ரையர் ஹாட் ஃப்ளோர் ட்ரையர்னால் ஒரு ரூமுக்குள்ளே இட் இஸ் ஏர் டைட் ரூம் நோ ஏர் வில் பி என்டரிங் இன்சைட் த ரூம் அந்த ரூமுக்குள்ளாண்டி வந்து பிரிக்ஸை அப்படியே அடுக்கி வச்சுட்டு அடுக்கி வைப்பாங்க அதை அடுக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிரிக்ஸை அந்த ரூமுக்குள்ளே ஃப்ளோரை மட்டும் நல்லா ஹீட் பண்ணிடுவாங்க அதுக்கப்புறம் பிரிக்ஸை உள்ளே அடக்கி வைப்பாங்க ஸோ தட் இஸ் ஹாட் ஃப்ளோர் ட்ரையர் பிரிக்ஸ் டனல் ட்ரையர்ஸ் ஆர் ஆல்சோ தேர் டனல் ட்ரையர்ஸ்னால் நம்ம சப்வேலெலாம் போயிருப்பீங்கல்ல சப்வேல வந்து மெட்ரோ சப்வே மெட்ரோ ட்ரெயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா டனல்ஸ்குள்ளாடி போகும் டனல்ஸ்குள்ளாடி போகும்போது டனல்ஸ்குள்ளாடி போயிட்டு வெளியில் வரும் அதே மாதிரி டனல்ஸ் இருக்கும் அதுக்குள்ளே பயங்கர ஹீட் இருக்கும் ஸ்மால் டனல்ஸ் அதில் வந்து ஹீட் உள்ள இருக்கும் அந்த ஹீட்டுக்கு உள்ளாடி வி வில் பாஸ் த பிரிக்ஸ் அண்ட் டேக் இட் அவுட் ஹெவி ஹீட்டுக்குள்ளே வி வில் பாஸ் த பிரிக்ஸ் அண்ட் டேக் இட் அவுட் எப்படி ஒரு ட்ரெயின் டனலுக்குள்ளே போயிட்டு வெளியில் வருதோ அதே மாதிரி ஒரு ட்ராலியில் வி வில் கீப் த பிரிக்ஸ் அண்ட் வி வில் சென்ட் இட் த்ரூ த ஹாட் டனல்ஸ் அண்ட் வில் டேக் இட் அவுட் சைட் ஸோ தட் இஸ் டனல் ட்ரையர்ஸ் தே ஆர் எக்கனாமிக்கல் அண்ட் லாஸஸ் ஆர் வெரி ஃபியூ பை மீன்ஸ் ஆஃப் டனல் ட்ரையர்ஸ் வீ கேன் ட்ரை இட் இன் த்ரீ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளே வீ கேன் ட்ரை இட் அண்ட் யூஸ்வலி ட்ரை பண்ணும்போது த பிரிக்ஸ் வில் நாட் பி பிளேஸ்ட் லைக் வால்ஸில் வைக்கிற மாதிரி பிரிக்ஸ் வில் நாட் பி பிளேஸ்ட் ஒன் அபவ் த அதர் தே வில் பி பிளேஸ்ட் லைக் திஸ் ஒன் ஒரு செட்டு வந்து ஒரு டைரெக்ஷனில் இருக்கும் அதர் செட் வில் பி கெப்ட் இன் த அனதர் டைரக்ஷன் அண்ட் எல்லா பிரிக்ஸ்க்கும் நடுவில் ஸ்பேசஸ் வில் பி தேர் ஸோ தட் 1 சென்டிமீட்டர் கேப் வில் பி தேர் ஸோ தட் ஏர் வில் பி சர்க்குலேட்டட் இன் டு இட் ஸோ த ஸ்டேக்கிங் ஆஃப் பிரிக்ஸ் ஆல்சோ ஒன் கோர்ஸ் வந்து ஒரு டைரக்ஷன் அனதர் கோர்ஸ் இன் அனதர் கோர்ஸ்னால் லேயர் ஒன் கோர்ஸ் இன் ஒன் டைரக்ஷன் அனதர் கோர்ஸ் இன் அனதர் டைரக்ஷன் வில் பி கெப்ட் And next is burning of bricks. Last we have to burn it. எதில் burn பண்ணோம் naturally we can burn by clamp burning or we can burn in cleanse. K-I-L-N-S. Cleanse-னா செங்கல் சூளைன்னு சொல்லுவோம் கிளாம்ப் பர்னஸும் இருக்குது கிளின் பர்னஸும் இருக்குது வில் ஸ்டார்ட் வித் கிளாம்ப் பர்னிங் எனி டேக் கிளாம்ப் பர்னிங் கிளாம்ப் பர்னிங்கில் எப்படி வைப்பாங்கன்னா ஒன் லேயர் ஆஃப் பிரிக் வில் பி பிளேஸ்ட் அண்ட் அபவ் தட் லேயர் ஆஃப் பிரிக் தே வில் கீப் சம் ட்ரைடு கவுடங்ஸ் ஆர் வைக்கோல் பழைய ஸ்ட்ரா ஆர் வைக்கோல் தான் ஸ்ட்ரா அந்த வைக்கோல் வைப்பாங்க இல்லை கவுடங்ஸ் ட்ரை பண்ணுவாங்க அந்த வரட்டி மாதிரி இருக்கும் அந்த வரட்டியை மேலே வைப்பாங்க வச்சுட்டு புகையை கிளப்பி விட்டுருவாங்க ஸ்மோக் வில் பி கிவன் fire will be given and it will be quenched so that only the smoke will come that smoke will pass on to the layers of the bricks and that will make the bricks to burn that smoke la undu burn aagum so but it will take almost 6 months and the quality is not very good as it is in the clean burning la kadaikiradhu mari will not a very good quality of bricks so and As I said, space will be left for free circulation of hot gases. And clamp burning, first we should keep the bricks. 30% of the bricks should be laid. And then we should heat it. And then, adhikumala, remaining 70% of the bricks are laid. So,
அண்டு பிரிக்ஸோட சைட்ஸில் வந்து சைடு பிரிக்ஸ் அவுட்டர் லேயர்ஸில் வந்து இல் கீப் த மட் வச்சு அடைச்சிருவோம். அப்போ தான் அந்த புகை வந்து வெளியில் போகாமல் இருக்கும். ஒரு ரூமுக்குள்ளே இதை அப்படியே வச்சு வச்சுருவாங்க. ஸோ திஸ் இல் எஸ்கேப் த ஹீட். வி கேன் ப்ரொடியூஸ் அப் டு 2 to 3 lakhs ஆஃப் பிரிக்ஸ், பட் த என்டையர் ப்ராசஸ் வில் டேக் 6 months. 6 months ஆகும். ஸோ பட் இல் கெட் சம் வாட் 60% ஆஃப் ஃபஸ்ட் கிளாஸ் இஸ் த குவாலிட்டி ஆஃப் த பிரிக்ஸ் ப்ரொடியூஸ்ட் இயர். ஆஸ் யூ கேன் சி இந்த கிராஸ் செக்ஷன் ஆஃப் திஸ் சைடில் வந்து கொடுத்துருக்குற கிராஸ் செக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். கீழே வந்து ஒரு லேயர் ஆஃப் பிரிக்ஸ் இருக்கும், அடுத்து ஒரு லேயர் ஆஃப் ஃபியூயல் இருக்கும். ஃபியூயல் இஸ் நத்திங் பட் ஸ்ட்ரா ஆர் கவு டங்க், அதுதான் வச்சுருப்பாங்க. புகை மட்டும் உள்ளே வந்து பிரிக்ஸுக்குள்ளே போகிறது மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ திஸ் இஸ் கிளாம்ப் பர்னிங். கிளாம்ப் பர்னிங் அண்ட் நெக்ஸ்ட் இஸ் கிளின் பர்னிங். என் இட் கம்ஸ் டு கின் ஆர் கிளின் பர்னிங். கிளின் பர்னிங்கில் பார்த்திங்கன்னா செங்கல் சூளை சொல்லுவோம். தெர் ஆர் 2 types. ஒன் இஸ் கண்டினியூஸ் இன்டர்மிட்டன்ட் டைப் அண்ட் கண்டினியூஸ் டைப். இன்டர்மிட்டன்ட் டைப்புக்கு எக்ஸாம்பிள் வந்து வுல் ட்ரென்ச்ட் கிளின்ஸ், அண்ட் கண்டினியூஸ் டைப்புக்கு எக்ஸாம்பிள் ஹாஃப் மேன்ஸ் கிளின். இல் சி ஒன் பை ஒன். த பிரிக்ஸ் ஆர் பர்ன்ட் அண்டர் கிரவுண்ட். அண்டர் கிரவுண்ட் பேஸ்மெண்ட்ஸ் மாதிரி பெரிய கோடவுன்ஸ் மாதிரி, ஆனால் அது பேஸ்மெண்ட்ஸில் வச்சுருப்பாங்க இந்த செங்கல் சூளையை பார்த்தீங்கன்னா. The example, bull trench clean or half man clean. செங்கல் சூளையே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கும். டாப் வியூ, அதாவது பிளானில் வந்து டாப் வியூவில் பார்க்கும்போது இட் மே லுக் ரெக்டாங்குலர் ஆர் இட் மே லுக் த என்டையர் பில்டிங் த என்டையர் கிளின். செங்கல் சூளை பார்க்குறதுக்கு சர்க்குலராக இருக்கும் இல்லை ஓவல் ஷேப்பில் இருக்கும். மோஸ்ட்டாக வள்ளியூர் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, சதர்ன் பார்ட் ஆஃப் தமிழ்நாடு, தஞ்சாவூர்லலாம் பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை வந்து வில் பி இன் சர்க்குலர் ஷேப்ஸ். ஏன்னா இங்கெல்லாம் களிமண் அதிகமாக இருக்கும், ரெட் சாயில் அதிகமாக இருக்கும். ரெட் சாயிலில் அதிகமாக களிமண் இருக்கும். ஸோ இந்த ஏரியாஸில் வந்து அதிகமாக செங்கல் சூளை இருக்கும். ஸோ யூ கேன் சீ த செங்கல் சூளை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு பெரிய சிம்னி கொடுத்துருப்பாங்க. அந்த சிம்னி கூட அந்த பில்டிங் வந்து சர்க்குலர் ஷேப்பில் இருக்கும் இல்லை ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கும். அண்டு As I said, the process can be continuous or it can be intermittent. Continuous process அப்படின்னா ஒரு சைடில் வந்து ஒன் சைடு ஆஃப் த கிளின்ல வந்து வி வில் பி லோடிங், ஒன் சைடு ஆஃப் த கிளின்ல வந்து வி வில் பி அன்லோடிங். அப்போ அப்படின்னா ப்ராசஸ் வந்து சர்க்குலர் ஒரு சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். தட் இஸ் கண்டினியூஸ் கிளின். ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு லோட் பண்ணி எல்லாம் கிளாம்ப் பர்னிங் மாதிரி ஃபுல்லாக பேர்ன் ஆகி முடித்ததுக்கப்புறம் அடுத்து திருப்ப லோட் பண்ணி பண்ணுறது வந்து இன்டர்மிட்டன்ட் கிளின். இன்டர்மிட்டன்ட் கிளின்ஸில் வந்து என்ன ஆகும்னா ஃபியூயல் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஒரு தடவை லோட் பண்ணி அப்புறம் ஃபுல் ப்ராசஸை முடித்த அப்புறம் அடுத்ததை லோட் பண்ணுறதுனால ஃபியூயல் லாஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் காசு அதிகமாக செலவாகும். பட் கண்டினியூஸ் கிளின்ஸுனால் காசு வந்து அதிகமாக செலவாகுது, பிகாஸ் ஃபியூயல் யூசேஜ் வந்து மினிமலாக இருக்கும். டேக் இன்டர்மிட்டன், இட் இஸ் எ மோஸ்ட்லி ரெக்டாங்குலர் ஷேப்ஸ். ஒரு சைடு அசிஸ்டட், ஒரு சைடு வந்து லோடு பண்ணுவோம் பிரிக்ஸை, அடுத்தது ஃபயர் பண்ணுவோம், அடுத்தது ட்ரை பண்ணுவோம், அடுத்தது கூல் பண்ணுவோம், அடுத்து அன்லோட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நடக்கும். தட் இஸ் இன்டர்மிட்டன்ட் கிளின். திஸ் இஸ் எ இன்டர்மிட்டன்ட் கிளின். இட்ஸ் ஏர் டைட் ரூம், டோர் மட்டும் இருக்கும். அந்த டோர் வழியாக உள்ளே போனோம், ஒரு லேயர் ஃபுல்லாக பிரிக்ஸ் இருக்கும், அடுத்து ஒரு பெரிய பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்துக்கு உள்ளாடி தீ போட்டு விட்டுருவாங்க. அடுத்து ஒரு லேயர் ஆஃப் பிரிக்ஸ் இருக்கும், அடுத்து ஒரு பெரிய கேப் இருக்கும், பெரிய பள்ளம் மாதிரி இருக்கும். அந்த பள்ளத்துக்குள்ளாடி தீ போட்டு விட்டுருப்பாங்க. ஸோ ஆல்டர்னேட் லேயர்ஸ் ஆஃப் பிரிக்ஸ் இருக்கும், அடுத்து நடுவில் ஒரு பள்ளம், அந்த பள்ளத்தில் ஃபியூயல்ஸ் போட்டு விட்டுருப்பாங்க. ஸோ திஸ் இஸ் அண்ட் இன்டர்மிட்டன்ட் கிளின். வென் யூ டேக் கண்டினியூஸ் கிளின், கண்டினியூஸ் கிளின்ஸ்க்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஹாஃப் மேன்ஸ் கிளின். அதுதான் நம்ம ஊரில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்குற கிளின்ஸ் வந்து மோஸ்ட்லி ஹாஃப் மேன் கிளின்ஸ். ஹாஃப் மேன் கிளின்ஸ் எப்படி இருக்கும்னா, யூ கேன் சீ ஹியர், இட் இஸ் அ சர்க்குலர் இன் பிளான். பிளானில் வந்து சர்க்கிள் இருக்கும், ஒரு பெரிய சிம்னி இருக்கும். சிம்னி எதுக்கு, ஃபியூயல்ஸ் யூஸ் பண்ணும்போது கேஸ் வரும், அந்த கேஸஸ் வெளியில் போகிறதுக்காக ஃபியூயல்ஸ் கொடுத்துருப்பாங்க. சர்க்குலர் ஷேப்பில் இருக்கும்போது நடுவில் சிம்னி இருக்கும். இந்த சிம்னியை சுற்றி 12 chambers will be there. You can see it in the plan view.
12 சாம்பர்ஸ் வில் பி தேர், விச் மீன்ஸ் 12 டோர்ஸ் வில் பி தேர். ஒரு சாம்பருக்குள்ளே வந்து லோட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு மூணு சாம்பரில் லோட் பண்ணுவாங்க, அடுத்த மூணு சாம்பரில் வந்து ஒரே நேரத்தில் பேர்ன் ஆகிட்டுருக்கோம், அடுத்த மூணு சாம்பரில் வந்து கூல் ஆகிட்டுருக்கோம், அதுக்கு அடுத்த மூணு சாம்பரில் இருக்கிறத அன்லோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி 12 சாம்பர்ஸ் வில் பி தேர். இந்த மாதிரி அடுத்தடுத்து அந்த ப்ராசஸ் கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். இப்படி கண்டினியூஸாக நடக்கிறதுனால ஃபியூல் யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், இட் கேன் பி மினிமல். ஸோ எக்ஸாம்பிள் இஸ் ஹாஃப் மேன் கிளென் பர்னிங். ஸோ ஆஃப்டர் பர்னிங் வில் கூல் டவுன் அண்ட் அன்லோட் இட் அண்ட் வி வில் சென்ட் இட் இன் டு த மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ். ஸோ திஸ் இஸ் அபவுட் த மேனுஃபேக்சரிங் ஆஃப் பிரிக்ஸ். இட்ஸ் எ வெரி இம்பார்ட்டண்ட் யூனிவர்சிட்டி க்வெஸ்டன், மேனுஃபேக்சரிங் ஆஃப் பிரிக்ஸ். ஒன்ஸ் தே ஹவ் ஆஸ்ட் த பர்னிங் ஆஃப் பிரிக்ஸ் மட்டுமே செப்பரேட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ த ஸ்டேஜஸ் ஆர் ஃபஸ்ட் வி வில் பிரேக் த சாயில், then remove the topsoil, we will dig it, then we will add all the ingredients and we will put it in the pug mill and mix it. Tempering will be done, then it is molded into shapes either by hand molding or machine molding. After that they are dried in dryers and then they are in natural sunlight and then they are burnt in kilns. Kilns can be of clamp burning or it can be of kiln burning. And when you take a kiln, it can be continuous or it can be intermittent. Continuous is Hoffman and most economical and best products are obtained only in Hoffman continuous kiln burning. So this is about the burning of bricks. நெக்ஸ்ட் வில் சீ த டெஸ்ட் ஆன் பிரிக்ஸ். ஸ்டோனில் நிறைய டெஸ்ட்டு பார்த்தோம், அந்தளவு டெஸ்ட் இருக்காது. இன் டெஸ்ட் ஆன் பிரிக்ஸ் வில் சி ஒன்லி த 3 டெஸ்ட் ஆன் பிரிக்ஸ். ஒன் இஸ் க்ரஷிங் ஸ்ட்ரென்த் டெஸ்ட், வாட்டர் அப்சார்ப்ஷன் டெஸ்ட் அண்ட் எஃப்ளோரசன்ஸ் டெஸ்ட். க்ரஷிங் ஸ்ட்ரென்த் இஸ் ஆல்சோ நோன் அஸ் கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த், ஏற்கனவே பார்த்துருக்கோம். கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த், வி நோ ஸ்டோன்ஸோட கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த்தை வி வில் பி ஃபைண்டிங் பை புட்டிங் இட் இன் த மெஷின் கால்டு சிடிஎம், கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் கம்ப்ரெசிவ் டெஸ்டிங் மெஷினில் வச்சு கல்லை உடச்சி அதோட ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிப்போம். ஸ்ட்ரென்த் இஸ் த டேர்ம் ஸ்ட்ரென்த் இஸ் சினானிமஸ் டு த டேர்ம் ஸ்ட்ரெஸ். ஸோ ஸ்ட்ரெஸ் இஸ் நத்திங் பட் லோட் பை ஏரியா. சிமிலர்லி கம்ப்ரெசிவ் ஸ்ட்ரென்த் ஆர் க்ரஷிங் ஸ்ட்ரென்த் இஸ் ஈக்குவல் டு பிரேக்கிங் லோடு பை ஏரியா ஆஃப் த பிரிக், கிராஸ் செக்ஷனல் ஏரியா ஆஃப் த பிரிக். ஸோ வில் சி இட். ஃபஸ்ட்டு வந்து த பிரிக் ஷுட் பி இமர்ஸ்ட் இன் வாட்டர் ஃபார் 24 ஹவர்ஸ். ஆஃப்டர் தட் யூ டேக் இட் அண்ட் புட் இட் இன் த இஃப் எனி ஓப்பனிங்ஸ் ஆர் தேர், இம்ப்ரெஷன்ஸ் ஆர் டிப்ரெஷன்ஸ் இன் த சர்ஃபஸ் ஆஃப் த பிரிக்ஸ் ஆர் தேர், தே ஷுட் பி கவர்ட் ஆஃப். அப்போ தான் நமக்கு வந்து ஃப்ராக் இருந்துச்சுன்னா, பள்ள மாதிரி ஏதாவது இம்ப்ரெஷன்ஸ் இருந்துச்சுன்னா லோடு வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகாது. அதனால் என்ன பண்ணணும்னா, த பள்ள மாதிரி இருக்கிறத, த ஃப்ராக்ஸ் ஆஃப் த பிரிக் ஷுட் பி கவர்டு வித் சிமெண்ட். ஆஃப்டர் தட் தென் தே வில் பி புட் இட் இன் த கம்ப்ரெசிவ் டெஸ்டிங் மெஷின். ஸ்டோன்ஸ்லேயும் வீசா த டாப் அண்ட் த பாட்டம் ஆஃப் த ஸ்டோன்ஸ் ஷுட் பி கவர்டு வித் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் ஆர் ப்ளைவுட் வைக்கணும். எதுக்கு ப்ளைவுட் வைக்கிறோம், லோட் ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிறதுக்காக. ஸோ கீப் த பிரிக்ஸ் இன் பிட்வீன் 2 ப்ளைவுட்ஸ் அண்ட் தென் அப்ளை த லோட் இன் த சிடிஎம் மெஷின். The load is applied slowly. The speed should be 14 Newton and the load is applied and at one load the brick will break. The breaking load or the crushing load divided by the area of the brick will give you the area of the brick will give you the compressive strength. Similarly, 5 trials are done and the average of the value is taken. You can see the compression testing machine. The brick sample, top and bottom, you should keep plywood and then we will put it in the compressive testing machine. The person's hand is in the brick. You can see that. வச்சுட்டு மேலே இருந்து load apply பண்ணணும். லோடு அப்ளை பண்ணும்போது ஒரு பாயிண்டில் பிரேக் ஆகும். அந்த பிரேக்கிங் லோடு வந்து நமக்கு தெரியும். ஸ்மால் வாட்ச் லைக் கிராஜுவேஷன் வில் பி தேர், அந்த கிராஜுவேஷனில் நமக்கு தெரியும். வில் பி டூயிங் திஸ் இன் த லெபார்டரி. ஸோ செகண்ட் ஸ்டெப் இஸ் வாட்டர் அப்சார்ப்ஷன்.
வாட்டர் அப்சர்ப்ஷன் இஸ் வெரி சிம்பிள். ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக வெயிட் போடணும், ப்ரிக்கோட வெயிட்டு போடணும். ப்ரிக்கோட வெயிட் வந்து 3 kgன்னு வச்சுக்கோங்க. இந்த ப்ரிக்கோட வெயிட் வந்து 3 kg, தட் இஸ் நோட்டட் அஸ் W1. ஆஃப்டர் தட் த பிரிக் ஷுட் பி இமர்ஸ்ட் இன் வாட்டர் ஃபார் நார்மல் வாட்டர் ஃபார் 24 hours. யூ ஷுட் இமர்ஸ் த பிரிக் இன் நார்மல் வாட்டர் ஃபார் 24 hours. ஆஃப்டர் தட் டேக் த பிரிக் அண்ட் வெயிட், ட்ரை டவல் வச்சு தொடச்சிட்டு யூ வெயிட், தட் இஸ் W2. இப்போ வந்து வெயிட் இஸ் 5 kgன்னு வச்சுக்கோங்க, தட் இஸ் W2 இஸ் 5 kg. நவ் W2 மைனஸ் W1 வில் கிவ் யூ த வெயிட் ஆஃப் த வாட்டர் அப்சர்வ்டு, தட் இஸ் 5 kg மைனஸ் 3 kg வில் பி 2 kg. 2 kg ஆஃப் வாட்டர் வாஸ் அப்சர்வ்டு இன்டு த பிரிக்குன்னு அர்த்தம். தட் 2 kg டிவைடட் பை த வெயிட் ஆஃப் த பிரிக், ட்ரை பிரிக், தட் இஸ் 3 kg. 2 kg டிவைடட் பை 3 kg வில் கிவ் யூ த வாட்டர் அப்சார்ப்ஷன். ஆர் W2 மைனஸ் W1 டிவைடட் பை W1 வில் பி யுவர் வாட்டர் அப்சார்ப்ஷன். Yeah, that is what here given. You have to do this test for 5 trials, and then it should you should obtain the water absorption by average of 5 trials, and it should not exceed 20%. I'll tell it once again. Weigh the brick in a dry weight, and then put it in the water for 24 hours, then weigh it. That is W2. W2 minus W1 divided by W1 will give you the water absorption. And this is how you'll put it in the water in the laboratory, and we'll find the water absorption. Last test is efflorescence. You take efflorescence, as I said earlier, white patches are formed in the surface of the bricks mainly because of the salt content which are present in the water we add. That is efflorescence. The patches of white or grey powder. Alkalis or salt vandu adhigama irukirathu. So how will you determine it? You take a glass dish or a plastic dish, and the dish la you will pour water up to 2.5 cm. 2.5 cm la water should be taken, and the water kulladi you put the brick vandu ஹாஃபாக இமர்ஸ் ஆகணும். அந்த மாதிரி பிரிக்கை இமர்ஸ் பண்ணி வைக்கணும். இட் இஸ் கெப்ட் ஃபார் நியர்லி ஒன் டே. த பிரிக் இஸ் கெப்ட் இன்சைட் த வாட்டர். யூ கேன் சீ இட் இன் திஸ் பிக்சர். எ டிஷ் 2.5 cm, இட்ஸ் ஸ்மால் டிஷ் ஒன்லி, 2.5 cm பிரிக்ஸை தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே பிரிக்ஸை வந்து ஹாஃபாக இமர்ஸ் பண்ணி வைக்கணும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா யூ கேன் சீ த ஒயிட் பேச்சஸ் ஆன் த பிரிக். இஃப் த பிரிக்ஸ் ஆர் இஃப் யூ டோன்ட் சீ த ஒயிட் பேச்சஸ் தென் தெர் இஸ் நோ எஃப்ளோரசன்ஸ். இஃப் யூ சீ அபவுட் 10% ஆஃப் த பிரிக்ஸ் ஆர் கவர்டு வித் ஒயிட் பேச்சஸ், இட் இஸ் அ ஸ்லைட் எஃப்ளோரசன்ஸ். இஃப் இட் இஸ் மோர் தேன் 10%, இட் இஸ் மாடரேட் எஃப்ளோரசன்ஸ். Moderate efflorescence. If it is more than 50% of the brick is covered with white patches, then it is heavy. And seriousna fullave white ah irukum, and it will crush if you touch it. Touch panninga na powder madri vandrom. So that is a very serious efflorescence condition. So this is about efflorescence of the bricks. So as you know, the bricks are used in construction, walls, pavements, roads, garden, lawns, footpaths, cycle tracks, sewage liners, ellathilume we will be using the bricks. The last part is bricks of special use. We'll see it in